அந்த அன்பர் ஒருத்தர் 13 வருஷமாக இன்ஹேலர் எடுத்துக்கிட்டு இருந்த நபர் ஒரே மாதத்தில் அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு இன்னைக்கு 500 நாட்கள் மேலே ஆயிடுச்சு. அவருக்கு இன்ஹேலர் இல்லாமல் அவர் ரொம்ப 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 ஆரோக்கியமாக இருக்கார். உடம்புல இருக்கக்கூடிய ஒவ்வொரு தொந்தரவுக்கும் நம்ம இந்த அற்புதமான பயிற்சி செய்கிறது மூலிமா தீர்வு கிடைக்குங்கிறதையும் நிறைய சக்ஸஸ் ஸ்டோரியோட பார்த்துட்டு வரோம். அதே போல் தான் இன்றைக்கி பார்க்கக்கூடிய சக்ஸஸ் ஸ்டோரி. அவர் எனக்கு ஃபோனில் கூப்பிட்டு சொன்னார், இந்த மாதிரி தொந்தரவு இருந்தது சரியாச்சு அப்படிங்கிறத கூப்பிட்டு சொன்னார். எனக்கே அதில் தான் தெரிய வந்தது. நான் சொல்கிறது உணவே மருந்து. அது எந்த உணவு மருந்தாக மாறுது? சளியற்ற உணவுகள் அற்புதமான மருந்தாக மாறுகிறது. விரத முறைகள்ங்கிறது மிகச்சிறந்த மருந்து, உலகத்திலே மிகச்சிறந்த மருந்து விரத முறைகள். அதை தானே உங்களுக்கு நான் இருக்க சொல்லிக் கொடுக்குறேன். அதனால் தைரியமாக பண்ணுங்கள். உங்களுக்கு சைனஸ், வீசிங், ஆஸ்மா, சளி தொந்தரவு, மூச்சு இறப்பு இது மாதிரி இருந்துச்சுன்னா அதுலேருந்து உங்களால் கண்டிப்பாக வெளில வர முடியும், சந்தோஷமாக வாழ முடியும்.